நான் ரீசெண்டாக ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு பொருள் வாங்கியிருந்தேன். அந்த பொருளோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். முட்டையெல்லாம் அவிக்கிறதுக்கு ஒரு எக்கு குக்கர் தான் வாங்கியிருக்கேன். என்ன மாடல் வேணுமோ நம்மளே வாட்ஸ் கலர் இதெல்லாம் சூஸ் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் இந்த குக்கரை ஃப்ளிப்கார்ட்டில் 395 ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து 2 அடுக்கு, ஒரு லேயர் அப்படின்னா இன்னும் காசு கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து 2 லேயர் வாங்கியிருக்கேன். நிறையா முட்டையாக வச்சுக்கலாம், கொஞ்சமாக ஒன்று மட்டும் கூட வச்சு அவிச்சிக்கலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. 2 ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பவுல், க்ளோசிங் பவுல் இருக்குது. ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கப்பு அளவு மட்டும்தான் இந்த பாக்ஸில் தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலே ஊற்ற முடியாது. அதோட குவான்டிட்டி அவ்வளோதான் பிடிக்கும். இதில் 2 ட்ரே இருக்குது. ஒரு ட்ரேயில் 7 முட்டை வச்சுக்கலாம், 2 ட்ரேயில் 14 முட்டை வச்சுக்கலாம் ஒரே நேரத்தில். ஆன் ஆஃப் சுவிட்ச் மட்டும்தான் இருக்குது. ப்ளக்கை கனெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் முட்டையை அவிச்சிக்கலாம். இதில் என்ன மைனஸ்னால் ப்ளக்கு தான் கொஞ்சம் குட்டியாக கொடுத்துருந்தாங்க. இப்போ முட்டையை எப்படி அவிக்குதுன்னு செக் பண்ணிடலாம். இந்த ஒரு கப்பளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றணும், அப்போ தான் முட்டை அவியும். நான் இப்போ 2 முட்டை வச்சுருக்கேன். ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே இன்னொரு ட்ரே வச்சு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா க்ளோஸ் பண்ணியிருந்தால் தான் அவியும். தண்ணி எதுவுமே லீக் ஆகக்கூடாது. ஆவி மட்டும்தான் வெளியில் போகிறதுக்கு மாதிரி ஒரு ஹோல் மேலே மூடியிலே இருக்குது. ஸ்விட்சை நம்ம ஆன் பண்ணிடணும். ஸ்விட்சை ஆன் பண்ணிட்டா தண்ணி பாயில் ஆகி முட்டை அவிய ஆரம்பிச்சிரும். தண்ணி காலியான உடனே ஆட்டோமேட்டிக்காக ஸ்விட்சு ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆன உடனே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் முட்டையை. அதுக்குள்ளே அவிஞ்சிரும். தண்ணி நல்லா அந்த கப்பில் ஃபுல்லாக பிடிக்கிற அளவுக்கு ஊற்றிருங்க, அப்போ தான் முட்டை அவியும். இப்போ நான் 2 முட்டை மட்டும் எடுத்து அவிய வச்சுருக்கேன். எப்படி அவிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவியும் போது உள்ளே நல்லா தண்ணி பாயில் ஆகி ஸ்ட்ரீம் ஆகும். அது உங்களுக்கு பார்க்குற போதே நல்லா தெரியும் பாருங்கள். தண்ணி காலியானோடனே பவர் பட்டன் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த ஃபுல்லுமே எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இந்த மிஷினு நம்ம வைக்கிற முட்டை மட்டும்தான் சூடாக இருக்கும். இது எல்லாமே பிளாஸ்டிக் தான். கரண்ட் ஆஃப் ஆகி முடித்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிஷினை மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிறத மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை இல்லாமல் தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா எத்தனை தடவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையை எடுத்து பார்க்கலாம் எப்படி அவிஞ்சிருக்குன்னு. நார்மலாக நம்ம எப்படி தண்ணி ஊற்றி அவிப்போமோ அதே மாதிரி நல்லாவே அவிஞ்சு வந்திருக்கு. கேஸ் ஸ்டவ்வில் 2 பர்னர் தான் இருக்குது. நான் அவசரமாக சமைக்கணும். எங்கள் ஃபேமிலி ஜாயின்ட் ஃபேமிலி, நிறையா முட்டை தான் நாங்கள் எப்போவுமே அவிப்போம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம், வேலைக்கு போகிறவங்களுக்கு நிறையா பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த குக்கர். வேணும்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி நிறையா சரியான அளவில் ஊற்றுனீங்கன்னா தான் முட்டை நல்லா அவிஞ்சு வரும். தண்ணி கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா பாயில் பண்ணுறது பாதி லெவலில் தான் பாயில் ஆகிருக்கும். தண்ணி நல்லா அந்த பிளேட்டு ஃபுல்லாக நல்லா ஊற்றிட்டு முட்டையை அவிச்சிங்கன்னா நார்மலாக நம்ம எப்பயும் போல் குக் பண்ணுற மாதிரி நல்லாவே அவிஞ்சு வந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க.